ஆஹா கல்யாணம் சீரியல் இன்றைக்கி எபிசோடில் என்ன நடக்குதுன்னா, மகா வந்து சூர்யாக்காக பால் எடுத்துகிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே பார்த்தா சூர்யா வந்து தலைகீழ நின்றுட்டுருக்காரு. என்னங்க நீங்கள் எப்படி நிற்கிறீங்க அப்படின்னு பயந்துட்டுறாங்க. ஏய் நில்லு, எது கத்துற? இது ஒரு டெக்னிக்கு, கொரட்டை கம்மியாகிறதுக்காக டாக்டர் சொல்லியிருக்காங்க, எதுக்கு இப்படி கத்துற அப்படின்றாங்க. நீ வேணால் பக்கத்துலேயே படுத்து பாரு, நான் கொரட்டை வெட்டுறேன்னு தெரியும், கம்மியாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு 2 பேரும் படுக்க தூங்க போயிடுறாங்க. தூங்கினோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு விடிஞ்சிருச்சா, நான் அது கொரட்டை வெட்டனான்னு என்னன்னு தெரியலையே, மகாவை கேட்டு எழுப்பி பார்க்கலான்னு சொல்லி மகாவை எழுப்பி நான் கொரட்டை வெட்டனான்னு சொல்லி கேட்குறாங்க. எங்க இப்படி பண்ணுறீங்க, 1 மணி நேரம் தான் ஆகுது நீங்கள் படுத்து, இன்னும் நீங்கள் தூங்கவே இல்லை, போய் படுங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் தூங்க போகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி எழுப்புனா கத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்கினேண்ணா அப்படின்னு சொல்லி திருப்பியும் கேட்குறாரு. எங்கள் மணி 12 தாங்க ஆகுது, என்னை நல்லா தூங்குறவளை எழுப்பி நான் கொரட்டை விட்டேன், நான் தூங்கினான்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க, ஏங்க அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட சீன் காமிச்சிட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராஜலட்சுமியோட ஃப்ரெண்டு அருந்ததி ஃபோன் பண்ணி ராஜலட்சுமி கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது ராஜலட்சுமி, இந்த மாதிரி நிறைய கல்யாண வேலை இருக்குது, பத்திரிக்கை அடிக்கணும், நகை எடுக்கணும், புடவை எடுக்கணும், பத்திரிக்கையெல்லாம் கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குது, நீ தானே கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும், எல்லா வேலையும் நீ கொஞ்சம் கூட இருந்து பார்த்துக்கோ, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் தூங்கு அப்படின்னு சொல்லி ராஜலட்சுமி சொல்கிறாங்க. உடனே ராஜலட்சுமி வந்து சூர்யாவோட அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குங்க, இந்த மாதிரி கௌதமோட தெரிஞ்சே நம்ம வெண்ணிலாவை மாட்டி விட்றோமோன்னு பயமாக இருக்குது, நாளை பின்ன வந்து என்ன தான் கேள்வி கேட்பா, நீ உனக்கு தெரிஞ்சிருக்குல்ல கௌதமை பற்றி, நீ ஏன் முன்னாடியே சொல்லலன்னு சொல்லிட்டு எனக்கு என்ன பண்ணுறதே தெரியலங்க. இந்த பக்கம் பார்த்தா சித்ரா வந்து என் பையன் வாழ்க்கை நீ கெடுக்கிறியா, நல்லா வரன் வருது, நீ தான் கெடுக்கிறேன்னு சொல்லி அவள் இப்படி சொல்லிகிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதே தெரியல அப்படின்னு அவங்க சூர்யா அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. சூர்யா அப்பா என்ன சொல்கிறாருன்னா, மகாவும் நம்ம வீட்டுக்கு அப்படி தான் பிடிக்காம வந்தா, இப்போ எல்லாரையும் அனுசரித்து எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மாறிடலையா, அந்த மாதிரி எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு எதங்க முடிச்சு போட்டு பேசுகிறீங்க, உங்ககிட்ட சொன்னதே தப்பு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போயிடுறாங்க. அடுத்து கௌதமுக்கு வந்து மாறி மாறி ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன பேசுகிறாங்கன்னா, அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இவனோட ஃபோட்டோவை டேக் பண்ணாங்களா, அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு எல்லா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸும் வந்து இது என்ன, நீ உண்மையாக யார் அந்த பொண்ணு, அந்த ஃபோட்டோ உண்மை தானே அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி நிறைய பொண்ணுங்கிட்டேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. இவர் வந்து கௌதம் வந்து இல்லை அது ஃபேக் நியூஸ்னு மாற்றி ஃபோனை கட் பண்ணிட்டு எல்லா பொண்ணுகிட்டே பேசிகிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு இருந்த விஜய் வந்து, அண்ணி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க அங்கே வந்து பாருங்கள், நீங்கள் கொளுத்தி போட்டது எப்படி வெடிக்குதுன்னு வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காட்டுறான். இவன் மகா ஒன்று அடப்பாவே, எங்கள் அக்கா கிட்ட வந்து இவனை பற்றி நிரூபிக்கலான்னு பார்த்தா இத்தனை பொண்ணுங்க வாழ்க்கையில் அவன் விளையாடிட்டு இருக்கானா, இவனை போய் எங்கள் அக்கா லவ் பண்ணா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஸ்வேதான ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணி அந்த ஃபோட்டோ ஒன்று பொய்யா உண்மையா ஒழுங்காக சொல்லு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, நான் வீட்டு வாசலில் தான் இருக்கேன், நீ எதுவும் உண்மை போய் சொல்லி ஏமாத்தினா வீட்டுக்குள்ளே வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. ஐயோ நீ வீட்டுக்குள்ளே வராத நான் வெளியில் நானே வரேன்னு சொல்லிட்டு இவர் உடனே வெளியில் வந்து அந்த பொண்ணு கூட பைக்கில் ஏறி அவரும் வெளியில் போகிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த மகாவும் விஜயும், அவன் போகிறான் பாரு, அவனை ஃபாலோ பண்ணுவான், நம்மளும் போகலான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு அவன் பின்னாடியே போகிறாங்க. அவன் வந்து ஒரு பார்க்கில் போயிட்டு அந்த பொண்ணு கூட நின்று பேசிகிட்டு இருக்கான். இதை மகாவும் விஜயும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த பொண்ணு சொல்லுது, அந்த ஃபோட்டோ உண்மை தானே, பொய் சொல்லாதானே, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறியா, என்னை ஏமாற்ற போறியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அது ஃபேக் நியூஸ் தான் சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன்னு, உனக்கு இவ்வளோ தூரம் ஆகிடுச்சா, என் மேலே நம்பிக்கை போயிடுச்சுல, அப்போ நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், உன்னோட அழகு, உன்னோட பணக்காரி, நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னை ஏமாத்திட்டியா அப்படின்னு சொல்லி அடிக்க வராங்க. இல்லை நீ மட்டும் என்னை உண்மையாக லவ் பண்ண, என் சொத்துக்காக தான் நீ என்னை லவ் பண்ண, அதனால் வந்து நீங்கள் பண்ணால் தப்பு இல்லை, நாங்கள் பண்ணால் தப்பா, நான் சொல்கிறது கேட்டு நடந்தனா நீ நல்லா செட்டில் ஆகலாம், பிஸ்னஸ் டீல் பேசிக்கலாம், உனக்கு எவ்வளோ வேணுமோ நான் கொடுக்குறேன், நல்ல வேலை வாங்கி தரேன், நிறைய காசு தரேன், நீ வந்து நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகிடு, நம்ம ஆனால் வந்து நான் ஹார்ட்லேருந்து உன்னை தூக்கி போட மாட்டேன், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறான். நீ இவ்வளோ கேவலமாக என்னை யூஸ் பண்ணிக்க பார்க்குறியா அப்படின்னு திட்டுறாங்க. கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா லைனாக பொண்ணுங்க வந்துகிட்டே இருக்கும், அதுங்க எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இருக்க முடியும், நீ வந்து ஒழுங்காக சொல்கிறது கேளு, நீ நம்ம 2 பேரும் ஒழுங்காக ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணலாம், அதை விட்டு கல்யாணத்தை நிறுத்துவேன், எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து சொல்லுவேன், உண்மையே சொல்லுவேன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு இருந்தேன்னா நீ வேலை செய்கிற டிவி சேனல்லே நீ மிஸ்ஸிங்ன்ற கேஸ் வரும், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு மகா ஷாக் ஆகுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.